ஆஃபீஸ் வராத ஜான், இங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரையும் தண்ணி நிக்குது. டிஎல் பேச்சு கேட்டு ஆஃபீஸ் வந்துடாத. வேலை ரொம்ப அதிகமாக தரானுங்க ஜான், முடியல. இல்ல நண்பா, நான் வரேன். வந்து உன் வேலையை சேர்த்து நானே முடிக்கிறேன். ஒரு 48 நிமிஷம் எனக்கு அவத்தாக்கு பிடி. ஐ எம் கமிங் ஃபார் யூ. ஜான் ஜான் ஆஃபீஸ் வந்துட முடியுமா? எப்படி ஜான், நீ பாட்டாமலையில மேரிகோல்ட் பிஸ்கட் சாப்பிட்டு இருக்கேன்னு தெரியும் எனக்கு. டே வரேன். ஆனா என் நண்பனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. அதே மாதிரி எல்லா வேலையும் அவன் தலையில கட்டுன அள்ளு விட்டுரும் உனக்கு. எதுக்கு ஜான் கால் பண்ண? எதுக்குன்னு சொல்லாதான்டா கால் பண்ண. எதுக்கு? போட் வந்துருச்சு, நான் கிளம்புறேன். வீரன்